College of Engineering, PH8151 Engineering Physics, Unit 3 Thermal Physics. Here we are going to see the topic Conduction through Compound Media in Series and Parallel. Already we have seen the topic Transfer of Heat Energy, Expansion Joints, Bimetallic Strip, Thermal Conductivity. Now we are going to see Conduction through Compound Media in Series and in Parallel. Let us consider a compound slab of two different materials, and the two materials having thermal conductivity as K1 and K2, and this first slab having thickness as T1 and the second slab has thickness as T2. And different material உள்ள slab எடுத்துக்கிறோம், அதோடைய thermal conductivity K1, K2 எடுத்துக்கிறோம், அதோடைய thickness T1, T2 அப்படின் சொட்டு எடுத்துக்கிறோம். இதில் இருக்குக்குடிய temperature θ1, θ2. Common surfaceல் இருக்குக்குடிய temperature, let us take it as theta. இரண்டுக்கு common இருக்குக்குடிய temperature, we have to take it as theta. The first slab உடைய temperature, we have to take it as θ1 and second slab உடைய temperature as θ2. So first let us find what about the quantity of heat flowing in the first slab, that is B. So quantity of heat flowing Q is equal to K1. A, area is common for both the slabs, so we are taking it as capital A. So K1A, θ1 is the first slab temperature, θ is the common temperature. So θ1 minus θ by thickness T1. Let us take this as equation number 1. Then next one, quantity of heat flowing through the second slab. That is Q is equal to K2A, θ minus θ2 by T2. When the steady state is reached, steady state na enadhu and the particular temperature kaprom and the energy adhu rise aagama appadi constant a irukum. So on the state reach pannadukaprom rendu idhilum irukkakoodiya heat flow aagakoodiyadhu same a irukum. So quantity of heat flowing in the first slab is equal to the quantity of heat flowing in the second slab. So we can write like this, k1a θ1 minus θ by t1 is equal to k2a θ minus θ2 by t2. Then next, equate பண்ணதுக்கு அப்புறம் what we are going to do now, T1 terms எல்லாம் ஒரு side, T2 terms எல்லாம் ஒரு sideல் என்றின்றுக்கு எட்டுக்கும். So K1 θ1 by T1 minus K1 θ by T1. Just என்ன பண்ணிருக்கும் தனித்தனியா divide பண்ணிருக்கும். இது உள்ளக்குடுத்து multiply பண்ணிக்கலாம். A and A will get cancel. இது உள்ளக்குடுத்து multiply பண்ணா K1 θ1 by T1 and here K1 θ by T1. Like that here K2 θ by T2 minus K2 θ2 by T2. Then we are going to rearrange it. So K1, K2 terms in the side update to konga, K1 θ1 by T1 plus K2 θ2 by T2. The theta terms are right hand side. So K2 θ by T2 plus K1 θ by T1. From this we can find the temperature theta as theta is equal to the theta common aditukko. Apo ulla kena irukum K2 by T2 plus K1 by T1. So in the cross multiply pannam na, we can write like this, theta is equal to k1 θ1 by t1 plus k2 θ2 by t2 the whole divided by k1 by t1 plus k2 by t2. So this is the temperature of the compound media at the interface between the two layers when it is in a series parallel. So here now we are going to find the Q value. We are going to substitute theta value in first equation. In the first equation, we have written like this, K1A by T1, θ1 minus theta. Instead of that theta, we are going to substitute this value. So, theta value substitute pandro. Here we can take LCM as T1, T2. Here T1, T2 LCM aduttham na, idhila K1, T2 plus K2, T1. Kile LCM T1, T2. Like that, here T1, T2 LCM na, K1, T2, θ1 plus K2, T2, θ1, T1 divided by T1, T2. The T1, T2 cancel ayo. LCM at the T1, T2 என்ன செய்சில்லாம் cancel பண்ணிலா. So remaining terms எல்லுதிருக்கிறோம். After that again என்ன பண்ணனோம். இதில இந்த K1, T2 plus K2, T1 we are going to take it as LCM. அப்பு இந்த θ1 குட அந்த terms செய்சிரோம். Multiply பண்ணிரோம். So அது multiply பண்ணி இல்லாத்தி உள்ளக்கு குட்டு multiply பண்ணோம். Multiply பண்ணிக்கப்றோம். இந்த term cancel பண்ணக்குடிய term என்ன செய்சிக்கலாம். So, உள்ளுக்குல் என்னைத்திக்கலாம் θ1 minus θ2. Remaining t2 k1 plus t1 k2. So, இதில் again உள்ளக்குடுத்து multiply பண்ணு. And the t1 t1 என்னையும் cancel ஐயும். So, k1 k2 a θ1 minus θ2 by t2 k1 plus t1 k2. Okay, again இந்த k1 k2 இங்க கீல கொண்டப் போகிறோம் denominator.
So, K1, K2 again, K1, K2 cancel, K2, K2 cancel. So, remaining in a term A theta 1 minus theta 2 by T1 by K1 plus T2 by K2. In the amount of heat the series connect the compound slab follow. Now we are going to see it in parallel manner. இதே மாதிரி டூ ஸ்லாப்ஸ் எடுத்துக்கிறோம் பேரலலாக கனெக்ட் பண்ண போகிறோம் அதோட தெர்மல் கண்டக்டிவிட்டி கே ஒன் கே டூ திக்னஸ்ஸை டி ஒன் டி டூ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறோம் இந்த ஸ்லாப் பேரலலாக இருக்கிறனால இங்கே ஏரியா டிஃபராக இருக்கும் ஏரியாவை லெட்டஸ் டேக் இட் இஸ் ஏ ஒன் அண்ட் ஏ டூ டெம்பரேச்சர் தீட்டா ஒன் அண்ட் தீட்டா டூ ஸோ ஃபர்ஸ்ட்டு ஸ்லாப்ல ஹீட் ஃப்ளோ ஆகக்கூடியது லெட்டஸ்ட் ரைட் இட் இஸ் கியூ ஒன் ஈக்குவல் டு கே ஒன் ஏ ஒன் தீட்டா ஒன் மைனஸ் தீட்டா டூ பை டி ஒன் லைக் த செகண்ட் ஸ்லாப்ல ஹீட் ஃப்ளோ ஆகிறது கே டூ ஏ டூ தீட்டா ஒன் மைனஸ் தீட்டா டூ பை டி டூ இப்போ டோட்டலாக எவ்வளோ ஹீட் ஃப்ளோ ஆகுது அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா வி ஹவ் டு ஆட் த டூ ஹீட் ஃப்ளோஸ் தட் இஸ் கியூஸ் ஈக்குவல் டு கியூ ஒன் ப்ளஸ் கியூ டூ இப்போ இந்த கியூ ஒன்க்கு பதில் இந்த வேல்யூவும் கியூ டூக்கு பதில் இந்த வேல்யூவும் என்ன பண்ண போகிறோம் சப்ஸ்டிடியூட் பண்ண போகிறோம் ஸோ அந்த ரெண்டு வேல்யூ சப்ஸ்டிடியூட் பண்ணோம்னா ரெண்டுலையும் தீட்டா ஒன் மைனஸ் தீட்டா டூ இருக்குது லெட் அஸ் டேக் தீட்டா ஒன் மைனஸ் தீட்டா டூ அஸ் காமன் ஸோ கியூஸ் ஈக்குவல் டு கே ஒன் ஏ ஒன் பை டி ஒன் ப்ளஸ் கே டூ ஏ டூ பை டி டூ தீட்டா ஒன் மைனஸ் தீட்டா டூ இதுதான் ரெண்டு லேயர்ஸையும் பேரலாக கனெக்ட் பண்ணுறப்போ இருக்கக்கூடிய ஹீட் ஃப்ளோ த நெக்ஸ்ட் டாபிக் வி ஆர் கோயிங் டு சீ இஸ் தெர்மல் இன்சுலேஷன் தட் இஸ் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறப்போ அந்த ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய அந்த டைம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாயிட்டே வருது இல்லை அதுக்கு பேர் தான் என்னென்னு சொல்கிறாங்க வி யூஸ் டு கால் இட் இஸ் தெர்மல் இன்சுலேஷன் மெட்டீரியல்ஸ் தட் ஸ்லோ டவுன் த ரேட் ஆஃப் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஆர் கால் தெர்மல் இன்சுலேட்டர்ஸ் ஆர் தெர்மல் இன்சுலேட்டிங் மெட்டீரியல்ஸ் இந்த தெர்மல் இன்சுலேஷனை எங்கெங்கெல்லாம் பார்க்கலாம்னா பில்டிங்ஸில் மெக்கானிக்கல் சிஸ்டம் ஸ்பேஸ் கிராஃப்ட் ஆட்டோமோட்டிவ் கிளாத்ஸ் எல்லா மாதிரி எல்லா மாதிரி இடங்களில் வி கேன் சி த தெர்மல் இன்சுலேஷன் ஹவு வி கேன் கிளாஸிஃபை இட்னா ரெண்டு விதமாக கிளாஸிஃபை பண்ணலாம் ஒன்று வந்து பேஸ்ட் ஆன் டென்சிட்டி அடர்த்தியை வச்சு கிளாஸிஃபை பண்ணுறப்போ லெஸ் டென்ஸ் இன்சுலேட்டிங் மெட்டீரியல்ஸ் ஹை டென்ஸ் இன்சுலேட்டிங் மெட்டீரியல்ஸ் டென்சிட்டி லெஸ்ஸாக இருக்கா ஹையாக இருக்கா அதை பொறுத்து வி ஆர் கிளாஸிஃபைட் இஃப் இட் இஸ் லெஸ் டென்ஸ் இன்சுலேட்டிங் மெட்டீரியல்ஸ்னால் ரெசிஸ்டிவ் பவர் அதிகமாக இருக்கும் மெட்டீரியல்ஸ் ஈஸியாக ஹீட் ஆயிரும் அதே நேரத்தில் ஈஸியாக அணைச்சிடும் கூலாயிரும் மெட்டீரியல்ஸ் வந்து ஹீட்டை ஈஸியாக அணைச்சியாது அப்சர்வ் பண்ணாது இதுக்கு எக்ஸாம்பிள் கார்க் கார்போர்ட் தெர்மோகோல் எக்ஸெட்ரா ஹை டென்ஸ் இன்சுலேட்டிங் மெட்டீரியல்ஸ்னால் ரெசிஸ்டிவ் பவர் கம்மியாக இருக்கும் மெட்டீரியல்ஸ் ஹீட் ஆகிறதும் மெதுவாக தான் அப்படியே கூலாகிறதும் கம்மியாக தான் இருக்கும் ஆனால் ஹீட்டை அப்சர்வ் பண்ணுறது ஈஸியாக ஹீட்டை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோம் இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் பிரிக் ஸ்டோன் காங்க்ரீட் இதெல்லாம் இதுக்குரிய எக்ஸாம்பிள்ஸ் தென் இதை மெட்டீரியலுடைய நேச்சர் கொடுத்தும் கிளாஸிஃபை பண்ணலாம் ஃபஸ்ட்டு டென்சிட்டியை வச்சு கிளாஸிஃபை பண்ணலான்னு பார்த்தோம் த நெக்ஸ்ட் ஒன் வி கேன் கிளாஸிஃபை இட் பேஸ்ட் ஆன் த மெட்டீரியல் மெட்டீரியல் வச்சு கிளாஸிஃபை பண்ணுறப்போ ஃபிப்ரஸ் மெட்டீரியல்ஸ் அதாவது ஃபைபர்ஸை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அது மூலமாக கிளாஸிஃபை பண்ணுறது கிளாஸ் ஃபைபர் மினரல் உல் சிலிக்கா ராக் உல் இதெல்லாம் இதுக்குரிய எக்ஸாம்பிள் இன்னொன்று செல்லுலர் மெட்டீரியல்ஸ் இது வந்து இண்டிவிஜுவல் செல்ஸாக செப்பரேட் பண்ணிக்கலாம் கிளாஸை பிளாஸ்டிக் ஃபோமாக இருக்கிறது பாலிஸ்ட்ரீன் இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாம் யூஸ் டு குவாலிட்டி செல்லுலர் மெட்டீரியல்ஸ் அனதர் ஒன் கிரானுலர் மெட்டீரியல்ஸ் கிரானுல்ஸ்னால் சின்ன சின்ன ஸ்பேஸ் தான் ஹாலோ ஸ்பேஸஸ் சின்ன சின்ன பகுதிகளாக பிரித்து இது பண்ணுறது தட் வி யூஸ் டு குவாலிட்டி ஸ்பெர்லைட் கால்சியம் சிலிகேட் செல்லுலோஸ் இதெல்லாம் இதுக்குரிய எக்ஸாம்பிள்ஸ் தென் ஆர்கானிக் மெட்டீரியல்ஸ் ஆர்கானிக் மெட்டீரியல்ஸ்னால் காட்டன் உல் ரப்பர் லைக் தட் இன்ஆர்கானிக் மெட்டீரியல்ஸ் ஆஸ்பெஸ்டர்ஸ் கிளாஸ் தீஸ் ஆர் ஆல் இன்ஆர்கானிக் மெட்டீரியல்ஸ் தென் மெட்டல்ஸ் அலுமினியம் ஃபாயில் ஸ்டின் ரிஃப்ளெக்டர்ஸ் ஸோ பேஸ்ட் ஆன் த மெட்டீரியல் வி கேன் கிளாஸிஃபை தெர்மல் இன்சுலேஷன் இதோடைய டைப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா தெர் ஆர் த்ரீ டைப்ஸ் ஒன்று ஹவுஸ் இண்டஸ்ட்ரீஸ் பில்டிங் மூணு இதுலேயுமே இந்த இதை நினச்சி நம்ம பயன்படுத்துகிறோம் இப்போ ஹவுஸில் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறப்போ வந்து சில இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது அந்த கம்ஃபர்டபுளான ஒரு கண்டிஷன் இருக்கணும் ஒரு பில்டிங்க்கு இது பண்ணுறதுக்கு ஸோ அது என்னென்ன இதுக்கெல்லாம் வாட் ஆர் த ஃபேக்டர்ஸ் ஃபார் தெர்மல் இன்சுலேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தெர்மல் கம்ஃபர்ட் தெர்மல் ரெகுலேஷன் and thermal resistivity. Thermal comfort அப்படின்னா இட்ஸ் அ மெத்தட் ஆஃப் மெயின்டைனிங் அ கான்ஸ்டன்ட் ஏர் மூவ்மெண்ட் இன்சைட் த ரூம் டு ரிமூவ் த சேச்சுரேட்டட் ஏர் நியர் த சர்ஃபேஸ் ஆஃப் த ஸ்கின் இன் ஆர்டர் டு ப்ரொவைட் கம்ஃபர்டபுள் கூலிங் இன்சைட் த ரூம் நம்ம இருக்கக்கூடிய ரூமுக்குள்ளே நல்ல ஒரு ஏர் சர்க்குலேஷன் இருக்கிற மாதிரி அதை மெயின்டைன் பண்ணுறது தட் யூஸ் டு குவாலிட்டஸ் தெர்மல் கம்ஃபர்ட் தெர்மல் ரெகுலேஷன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஹீட் சோலார் ரேடியேஷனால் சம்மர் டேஸ்லலாம் சன் ரொம்ப ஹீட்டாக இருக்கும் ஸோ அந்த மாதிரி நேரத்தில் உள்ளுக்கில் ரொம்ப ஹீட்டோ ஆர் விண்டர் டைமில் ரொம்ப கூலோ உள்ளுக்கு இது பண்ணாமல் பெனிட்ரேட் ஆகாமல் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது தட் இஸ் தெர்மல் ரெகுலேஷன் தென் நெக்ஸ்ட் ஒன் தெர்மல் ரெசிஸ்டிவிட்டி தெர்மல் ரெசிஸ்டிவிட்டிங்கிறது இட்ஸ் அ ரெசிப்ரோக்கல் ஆஃப் தெர்மல் கண்டக்டிவிட்டி இன்சுலேட்டிங் மெட்டீரியல்ஸில் பில்டிங்கில் இது பண்ணுறப்ப ஹை தெர்மல் ரெசிஸ்டன்ஸ் இருக்கணும் ஸோ அதை மினிமைஸ் பண்ணணும் அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ஹீட் வந்து வெளியிலேருந்து உள்ளுக்க பில்டிங்குள்ளே வர்றது
சம்மர் டைமில் கூலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும், வின்டர் டைமில் வார்மில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்படி ரெசிஸ்ட் பண்ணுறது தான் தெர்மல் ரெசிஸ்டிவிட்டி அப்படிங்கிறோம். தென் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் தெர்மல் இன்சுலேஷன், தெர்மல் கண்டக்டிவிட்டி கம்மியாக இருக்கணும், நான் ஃப்ளேமபிள் அண்ட் நான் எக்ஸ்ப்ளோசிவ், அப்சர்வ் பண்ணுறது கம்மியாக இருக்கும், வாட்டர் சால்வன்ஸ் கெமிக்கல்ஸை ரெசிஸ்ட் பண்ணும், என்விரான்மெண்டல் கண்டிஷனில் ஸ்டேபிளாக இருக்கும், அண்ட் ஸ்பெசிஃபிக் ஹீட் கெப்பாசிட்டி லார்ஜ், காஸ்ட்டும் கம்மி, அண்ட் பார்க்குறதுக்கும் குட் லுக்கிங்காக இருக்கணும் தெர்மல் இன்சுலேஷனுங்கிறது. தென் இதோடைய அட்வான்டேஜஸ், ஃபர்ஸ்ட் ஒன் எனர்ஜி கன்சர்வேஷன் டு ரெடியூஸ் ஹீட் கூல், தென் ஹியூமன் கம்ஃபர்ட், நம்மளுடைய நம்ம பில்டிங்கில் நம்ம இருக்கிறப்போ நம்மளுடைய கம்ஃபர்ட்டுக்கு ஏற்றப்ப அந்த டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கணும். இண்டஸ்ட்ரீஸில் அப்படின்னா டெம்பரேச்சர் இன்சுலேஷன் காஸ்ட்டை கம்மி பண்ணுற மாதிரி இருக்கணும், க்ரீன் ஹவுஸ் கேஸஸ் அந்த எமிஷனை வந்து என்ன பண்ணுறதா இருக்கணும், ரெடியூஸ் பண்ணுறதா இருக்குது. ஸோ தீஸ் ஆர் ஆல் அட்வான்டேஜஸ் ஆஃப் தெர்மல் இன்சுலேஷன். அப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தா தெர் ஆர் சோ மெனி அப்ளிகேஷன்ஸ். மெயினாக வந்து தெர்மல் இன்சுலேஷன் வந்து இட் ஸ்லோஸ் டவுன் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் இன் வால்ஸ் ஆஃப் ஹவுசஸ், க்ளோத்ஸ், ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் அண்ட் தெர்மோஸ் பாட்டில்ஸ். தீஸ் ஆர் ஆல் இம்பார்ட்டன்ட் அப்ளிகேஷன்ஸ். இதில் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் தனித்தனியாக ஒவ்வொரு அப்ளிகேஷன்ஸ் லைக் ரெஃப்ரிஜரேட்டர்ஸ், சோலார் வாட்டர் ஹீட்டர்ஸ், இப்படி தனித்தனி அப்ளிகேஷன்ஸை நம்ம நெக்ஸ்ட் டாப்பிக்கில் நிச்சய போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ இந்த கிளாஸில் வி ஹவ் சீன் காம்பவுண்ட் மீடியாவோட சீரீஸ் பேரலல்ல எவ்வளோ ஹீட் கண்டக்ட் ஆகுது அப்படிங்கிறதும் தெர்மல் இன்சுலேஷன் பற்றியும் நினைச்சிருக்கோம். ஹியர் வி ஹவ் சீன். தேங்க் யூ.